வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஃப்ரண்ட் லோடிங்கில் ஓட்டு வாஷ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ ஓட்டு வாஷை ஏர் பபுள் வாஷும்போம், ஆக்சிஜன் வாஷும்போம். இது பர்டிகுலராக எந்த மாடலில் வருது அப்படின்னா 8.5 செனட்டர் ஸ்மார்ட் டச்சுங்கிற மாடலில் இந்த ஃபீச்சர் வரும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஓட்டு வாஷுங்கிறப்ப இது உள்ளே ஒரு ஜென்ரேட் மோட்டார் இருக்கும். இந்த ஜென்ரேட் மோட்டாரை பொறுத்த வரைக்கும் 1 மினிட்டுக்கு மில்லியன் பபுள்ஸை க்ரியேட் பண்ணும். மில்லியன் பபுள்ஸை க்ரியேட் ஆகிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு கீழேருந்து அப்படியே பபுள்ஸாக க்ரியேட் ஆகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, வாஷிங் நடக்கிறப்ப துணி கீழேருந்து 90 டிகிரியிலேருந்து இந்த பபுள்ஸ் மேலே விழுகும். பபுள்ஸ் மேலே விழுகிறப்ப என்னென்னா, உங்களுக்கு இந்த பபுள்ஸில் விழுகிறப்ப உங்களுக்கு ட்ரெஸ்ஸு அப்படியே குஷனில் விழுகிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த பபுள்ஸ் குஷன் மாதிரி தாங்கி பிடிக்கும். அதுக்கடுத்து இந்த பபுள்ஸ் மேலே விழுகிறப்ப இந்த பபுள்ஸு தெறிக்க ஆரம்பிக்கும். அப்போ தெறிக்க ஆரம்பிக்கிறப்ப என்னாகும் அப்படின்னா, துணியில் இருக்கிற டெப்த்தாக இருக்கிற அழுக்கு கூட லூஸ் ஆகும். அதுக்கடுத்து இந்த ட்ரெஸ்ஸில் இருக்க அழுக்கு பூரா அப்படியே தண்ணிக்கு வந்ததுன்னு வச்சுங்களேன், தண்ணியில் ஆக்சிஜன் குறையும். அப்போ இது கண்டினியூஸாக பபுள்ஸை க்ரியேட் பண்ணுறப்ப என்னென்னா, அங்கே ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் ஆகிறப்ப உங்களுக்கு வாஷிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த ஓட்டு வாஷில் நம்ம வாஷ் பண்ணுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, துணி சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த ஓட்டு வாஷுங்கிறது செனட்டர் ஸ்மார்ட் டச்சில் கொடுத்துருக்கிற ஒரு முக்கியமான ஃபீச்சரை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.